Hello friends, welcome to our channel More Robot Pets. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் டைட்டிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. Macaw vs African Grey Parrot. இந்த ரெண்டு பேர்ட்ஸ்ல எது ப்ரீடிங்ல பெஸ்ட்? இந்த ரெண்டு பேர்ட்ஸ்ல எதை வச்சு நம்ம நிறைய மணி earn பண்ணலாம்? இந்த ரெண்டு பேர்ட்ஸ்ல எது ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பேர்ட்? இந்த ரெண்டு பேர்ட்ஸ்ல எதை நம்ம வாங்கி ஈஸியா டேம் பண்ணி ட்ரெயின் பண்ணலாம்? இதெல்லாம் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்பவும் போல் இந்த வீடியோவையும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் நமக்கு சஜஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதனால் அவருக்காக தான் நாங்கள் இந்த வீடியோவையே டெடிகேட் பண்ணுறோம். இதுபோல் உங்களுக்கு அதை வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் #map வீடியோன்ட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து அது என்ன வீடியோன்றதையும் கூட கமெண்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் எங்களால் அந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு பார்த்து சீக்கிரமாக போட முடியும். நம்ம டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கீழே போய் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் கொடுத்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கரெக்டாக நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதுசாக ஜாயின் பட்டன் எனேபிள் பண்ணியிருக்கோம். இது மூலமாக உங்களுக்கு என்ன ப்ராஃபிட்டுன்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்ம கமெண்ட் பாக்ஸில் நம்மளால் கமெண்ட்டை ரிப்ளைவே பண்ண முடியல. டெய்லியும் கிட்டத்தட்ட 500,000 கமெண்ட்ஸ் வருது. ஸோ இனிமேல் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னா, இல்லை நீங்கள் பேர்ட்ஸ் வளர்த்து நல்லா ஹெல்த்தியாக ப்ரீட் பண்ணி நிறைய சிக்ஸ் எடுக்கணும், அதுக்கு எனக்கு ஒரு நல்ல கைடு தேவைப்படுது, எனக்கு கூட இருந்து யாராச்சும் சொல்லித்தரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஜாயின் பட்டன் மூலமாக நம்ம சேனலில் ஜாயின் ஆகிடலாம். அதாவது ஒரு மெம்பர் ஆகிடலாம் நம்ம மேப் ஃபேமிலியில். அது மூலமாக உங்களுக்கு நம்மளோட மேப் வாட்ஸ்அப் நம்பர் கிடச்சிரும். அதில் நீங்கள் எவ்வளோ வேணால் அன்லிமிட்டடான டவுட்ஸ் கேட்கலாம். சரி, இப்போ வாங்க நம்ம டாபிக்குள்ளே போகலாம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம மக்காவை பற்றி பார்த்தோன்னா, அதில் மக்காவோட ஆவரேஜ் ஹைட்டு, அதாவது அதோட ஹெட்லேருந்து டெயில் வரைக்கும் எவ்வளோ லென்த் இருக்கும்னு பார்த்தோன்னா டோட்டலாக 60 inches இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அடல்ட் மக்காவோட ஆவரேஜ் வெயிட் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தோன்னா 1 kgலேருந்து 1.7 kg வரைக்கும் இருக்கும். அப்புறம் மக்காவ் ஸ்பீஷீஸோட ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் எவ்வளோன்னு பார்த்தோன்னா 70 years. இந்த மக்காவில் நிறைய மியூட்டேஷன்ஸ் இருக்குது. ப்ளூ, எல்லோ, ரெட், க்ரீன், ஹைனிக் மக்காவ், இந்த மாதிரி நிறைய மியூட்டேஷன்ஸில் மக்காவ் அவைலபிளாக இருக்குது. இந்த மக்காவ் ஸ்பீஷீஸ் பேர்ட்ஸ் தான் வேர்ல்டு லார்ஜஸ்ட் எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ். இப்போது அப்படியே நம்ம ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் பார்த்தோன்னா, ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டோட ஆவரேஜ் ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோன்னா 13 inches இருக்கும். அதுக்கப்புறம் ஆவரேஜாக ஒரு அடல்ட் ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டோட வெயிட் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தோன்னா 400 grams இருக்கும். இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோன்னா ஆவரேஜாக 40 to 60 years வரைக்கும் இருக்கும். இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் ஸ்டார்டிங்கில் கிரே கலர் மியூட்டேஷன் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இப்போது சில ஆலபினோ, ரெட், இந்த மாதிரி கலரில் கூட இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் மியூட்டேஷனில் வந்திருக்கு. இந்த ரெண்டு பேர்ட்ஸ்லையுமே நீங்கள் ஜெண்டரை டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும். 100% அக்யூரேட்டாக இந்த ரெண்டு பேர்ட்ஸில் எதுலையுமே நம்ம ஜெண்டர் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. நீங்கள் ரொம்ப நாள் உயிர் வாழக்கூடிய பேர்டை வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அதாவது நீங்கள் வளர்க்குற பேர்டு வந்து உங்கள் கூட ரொம்ப நாள் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் மக்காவ் ஸ்பீஷீஸே வாங்கி வளர்க்கலாம். ஏன்னா சில மக்காவெலாம் வந்து நீங்கள் பக்காவாக பர்ஃபெக்டாக பராமரித்தா அது 100 years வரைக்கும் உயிர் வாழுமா. நீங்கள் இந்த ரெண்டு பேர்ட்ஸில் எதுப்பா நல்லா பேசும், எது நிறைய வார்த்தை பேசும், ஸ்பீச் மாதிரி எப்படி எந்த பேர்ட் நல்லா பேசும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் தான் நல்லா பக்காவாக பேசும். அது கூடவே மனுஷங்க மாதிரியே மிமிக்ரியும் பண்ணோம். இந்த ரெண்டு பேர்ட்ஸில் எது நல்லா பர்ஃபெக்டாக ட்ரெயின் ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ட்ரைனிங்காக பேர்ட்ஸை வாங்குறதா இருந்தால், அதாவது பேர்ட்ஸை வாங்கி ஹேண்ட் ஃபீடிங் சிக்கில் வாங்கி டேம் பண்ணி ட்ரெயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மக்காவே வாங்கி வளர்க்கலாம். ஆனால் இந்த ரெண்டு பேர்ட்ஸில் எது ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பேர்ட்னு கேட்டிங்கன்னா இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் தான் மக்காவை விட ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பேர்டு. என்னடா குழப்புற, மக்காவ் நல்லா ஈஸியாக ட்ரெயின் ஆகும்னு சொல்கிற, ஆனால் ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் தான் அதை விட இன்டெலிஜென்ட்டான பேர்டுன்னு சொல்கிறியே, எப்படிறான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நார்மலாக இந்த மக்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லி கொடுத்ததை அப்படியே திருப்பி பண்ணோம். அதுக்கு இந்த இன்டெலிஜென்ஸ்லாம் தேவையில்ல. ஆனால் இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லி கொடுக்குற வார்த்தையை பேசும். அப்புறம் நம்ம பசில் சால்வ் பண்ணி கொடுக்க சொன்னால் சால்வ் பண்ணோம். அப்புறம் நீங்கள் ஏதாவது பொருளை ஒழிச்சு வச்சுட்டு அதை கண்டுபிடின்னு சொன்னால் கண்டுபிடிக்கும். இந்த மாதிரி இன்டெலிஜென்ட்டான விஷயத்தெல்லாம் மக்காவை விட இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் ரொம்ப நல்லாவே பண்ணோம். அப்புறம் இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டோட ப்ரைஸ் இந்தியாவில் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தோன்னா மினிமம் 30,000லேருந்து மேக்ஸிமமாக 50,000 கூட போகும். அதே இந்த மக்காவோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் கேட்டிங்கன்னா நீங்களே ரொம்ப ஆச்சரியமாயிடுவீங்க. இந்த மக்காவோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்ம இந்தியாவிலே 1,20,000 இருக்கும்.
ஸோ இந்த ரெண்டு பேர்ட்ஸில் எது கொஞ்சம் சீப்பாக இருக்கும்னு என்ன கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். மற்றபடி இந்த சீட் மிக்ஸு, ஃபுட்ஸு, மெயின்டெனன்ஸு இதெல்லாமே ரெண்டு பேர்ட்ஸ்க்கும் காஸ்ட் ஓரளவுக்கு சேமாக தான் வரும். ஸோ இந்த ரெண்டு பேர்ட்ஸில் எதை வளர்த்து ப்ரீட் பண்ணால் நம்மளுக்கு நிறைய மணி கிடைக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் மக்காவ் வாங்கி ஹெல்த்தியாக பர்ஃபெக்டாக ப்ரீட் பண்ணிங்கன்னா அதுலேருந்து நிறைய மணி ஏர்ன் பண்ணலாம். இப்போது இந்த மக்காவ் பேர்டுக்கு எவ்வளோ கேஜ் சைஸ் தேவைன்னு பார்த்தீங்கன்னா 10x10x10 ஃபீட் கேஜ் சைஸ் தேவை. அதுக்கப்புறம் இந்த மக்காவை ப்ரீட் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ரீடிங் பாக்ஸில் வைக்க முடியாது. மக்காவுக்குன்னே தனியாக ப்ரீட் பண்ணுறதுக்கு பேரல் விற்கிது, அதை வாங்கி நீங்கள் உங்கள் மக்காவை ப்ரீட் பண்ணுறதுக்கு வைக்கலாம். இப்போது அப்படியே நம்ம ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் பார்த்தோன்னா இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டுக்கு எவ்வளோ கேஜ் சைஸ் இருக்கணும்னு பார்த்தோன்னா 8x6x4 ஃபீட் கேஜ் சைஸ் இருக்கணும். அப்புறம் இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டுக்கு எவ்வளோ ப்ரீடிங் பாக்ஸ் சைஸ் இருக்கணும்னு பார்த்தோன்னா 24x18x18 இன்ச்சஸ் இருக்கணும். அப்புறம் இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டுக்கு என்னென்ன காமன் டிசீஸ்லாம் வரும்னு பார்த்தோன்னா மோஸ்ட்லி இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டுக்கு ஃபெதர் பிளக்கிங் ப்ராப்ளம் தான் வரும். அதுவும் ஏன்னா ஒரு தடவை நம்ம இந்த பேர்ட்ஸை டேம் பண்ணி ட்ரெயின் பண்ணி விட்டோன்னா அதை வீட்டில் தனியாகவே வச்சுருந்தீங்கன்னா அந்த பேர்ட்ஸ்க்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ் க்ரியேட் ஆகி அதனால தான் இந்த பேர்ட்ஸ்க்கு ஃபெதர் பிளக்கிங் ப்ராப்ளம் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரீடிங் டயட்டை ரொம்ப புவராக ஃபாலோ பண்ணிங்கன்னா சிக்ஸ் ரொம்ப குட்டியாக அன்ஹெல்த்தியாக வரும். அப்புறம் அந்த சிக்ஸுக்கு ஸ்பேட் லெக் ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிசீஸ் தான் இந்த பேர்ட்ஸுக்கு வரும். அதே நம்ம மக்காவுக்கு என்னென்ன காமன் டிசீஸ்லாம் வரும்னு பார்த்தோன்னா இந்த பேர்ட்ஸ்க்கு அதே மாதிரி மோஸ்ட்லி ஃபெதர் பிளக்கிங் ப்ராப்ளம் வரும். அதுக்கப்புறம் நியூட்ரிஷன் டிஸார்டர், வேஸ்டிங் சிண்ட்ரோம், அப்புறம் ஓவர் க்ரோன் ப்ரீக்கு, இந்த மாதிரி நிறைய டிசீஸ் இந்த மக்காவ் பேர்ட்ஸுக்கு வரும். இப்போ நம்ம மக்காவோட ப்ரீடிங் பார்த்தோன்னா மக்காவ் நார்மலாக மேட் பண்ணி ஒரு 3 to 10 டேஸில் எக்ஸ் லே பண்ணோம். மக்காவ்ஸ் நார்மலாக எத்தனை எக்ஸ் லே பண்ணோன்னு பார்த்தோன்னா 3 to 5x வரைக்கும் லே பண்ணோம். இந்த மக்காவ் பேர்டோட எக் ஹேச்சிங் டைம் எவ்வளோன்னு நம்ம பார்த்தோன்னா 28 to 30 டேஸ். அதுக்கப்புறம் இந்த மக்காவ் சிக்ஸ் வந்து ஒன்றுன்னா பொரிஞ்ச பிறகு சிக்ஸ் எல்லாம் நல்லா வளர்ந்து ஃபுல் ஃப்ளெஜ் ஆகி எப்போ நெஸ்ட் அவுட் ஆகும்னு பார்த்தோன்னா எப்படியும் 3 monthஸில் இந்த மக்காவ் பேர்ட்ஸ்லாம் ஃபுல்லாக வளர்ந்து நெஸ்ட் அவுட் ஆகிடும். அப்புறம் இப்போ நம்ம அப்படியே ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டை பற்றி பார்த்தோன்னா ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் நார்மலாக 7 to 10 டேஸில் மேட் பண்ண பிறகு எக்ஸ் லே பண்ண ஆரம்பிச்சிடும். ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் எத்தனை எக்ஸ் நார்மலாக லே பண்ணோன்னு பார்த்தோன்னா அதே மாதிரி 3 to 5x லே பண்ணோம். அப்புறம் இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்ஸோட எக் ஹேச்சிங் டைம் எவ்வளோன்னு நம்ம பார்த்தோன்னா 30 டேஸ். அதுக்கப்புறம் இந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் சிக்ஸ் வந்து எப்போ ஃபுல் ஃப்ளெஜ் ஆகி நெஸ்ட் அவுட் ஆகும்னு பார்த்தோன்னா வித்தின் 12 வீக்ஸில் இந்த பேர்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக வளர்ந்துடும். இப்போ நம்ம இந்த வீடியோவோட கன்க்ளூஷன் பண்ணிட்டோம். நீங்கள் பேர்ட்ஸை வச்சு நிறைய மணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மக்காவை வாங்கி ப்ரீட் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் பேர்ட்ஸை வச்சு ஜஸ்ட் மணி ஏர்ன் பண்ண வேணாம், அதை சும்மா வீட்டில் டைம் பாஸுக்கு வளர்க்கணும், அதில் அவ்வளோ மணி இன்வெஸ்ட் பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டே வாங்கி வளர்க்கலாம். இல்லைப்பா எனக்கு ரொம்ப நாள் உயிர் வாழ்கிற பேர்டு தேவை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் மக்காவே வாங்கி வளர்க்கலாம். அப்புறம் இந்த ரெண்டு பேர்ட்ஸில் எது ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பேர்டுன்னு எனக்கு கேட்டிங்கன்னா இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் தான் ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பேர்டு. ஆனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் பேர்ட்ஸை வாங்கி டேம் பண்ணி ட்ரெயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மக்காவை தான் வாங்கி வளர்க்கணும். இல்லைப்பா இந்த ரெண்டு பேர்ட்ஸில் எது நல்லா பேசும், நிறைய வேர்ட்ஸ் பேசும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் தான் வாங்கி வளர்க்கணும். ஏன்னா இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் ஆவரேஜாக 100 வேர்ட்ஸ் பேசும். அதுவும் சில ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்ஸ்லாம் மேக்ஸிமமாக 300 வேர்ட்ஸ் வரைக்கும் கூட பேசும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் இந்த ரெண்டு பேர்ட்ஸில் அதாவது மக்காவ்லேயும் ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்லேயும் எது ரொம்ப பெஸ்ட்டான பேர்டு, அவங்களுக்கு இந்த ரெண்டு பேர்ட்ஸில் எது சூட் ஆகும் அப்படின்னு தெரியாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோ ஏதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ். ஹலோ நண்பா, நான் போடுற வீடியோஸும் என் சேனலும் உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னை ஃபாலோ பண்ண நினச்சினா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.